ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேடி டெக். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே ஒவ்வொரு ரிங்டோன் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த தேர்ட் பார்ட்டி ஆப்பும் தேவையில்லை. இப்போ வந்து கூகுள் காண்டாக்டில் வந்துட்டு ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னா, நீங்கள் ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே ஒவ்வொரு தனித்தனி ரிங்டோன் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் யார் கால் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன ரிங்டோன் செட் பண்ணியிருக்கீங்களோ அதான் வரும். நீங்கள் வந்து உங்கள் ரிங்டோன் வச்சு யார் கால் பண்ணுறாங்கன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம அந்த ரிங்டோனை வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் வந்துட்டு டிஃபால்ட் ரிங்டோன் வந்து செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கூகுள் காண்டாக்ட் மூலம் போய் நம்ம தனித்தனி ரிங்டோன் செட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஃபால்ட் ரிங்டோன் செட் பண்ண உங்களோட செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஃபோன் ரிங்டோன் சிம் 1ன்னு இருக்கும். அதுமாதிரி ஃபோன் ரிங்டோன் சிம் 2 இருக்கும். நீங்கள் எந்த சிம் யூஸ் பண்ணுறீங்களோ எத்தனை சிம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கெலாம் ரிங்டோன் செட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் வரும். அதாவது மொபைல் உள்ள ரிங்டோனே நிறைய வரும். அது போக ஆட் ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு உங்களோட மியூசிக் சாங்ஸ் எல்லாமே வரும். இதில் போய்ட்டு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோனை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த ரிங்டோனை செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த ரிங்டோன் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணி இதில் ஓகே கொடுத்துருங்க. இது போல் நீங்கள் வந்து டிஃபால்ட் ரிங்டோனை செட் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபால்ட் ரிங்டோன் ஏன் செட் பண்ணுறதுனா, இப்போ வந்து ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் பண்ணும்போது, ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வரும்போது இந்த டிஃபால்ட் ரிங்டோன் வரும். அதுக்காக நம்ம வந்து இந்த டிஃபால்ட் ரிங்டோன் செட் பண்ணுறோம். இப்போ வந்து ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே தனித்தனியாக ரிங்டோன் எப்படி செட் பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து உங்களோட காண்டாக்ட் ஓப்பன் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து என்னோட காண்டாக்ட் ஓப்பன் பண்ணுறேன். உங்களோட காண்டாக்ட் ஓப்பன் பண்ணும்போது இப்படி வரும். இந்த லாஸ்ட்டில் வந்து ஃபிக்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு காண்டாக்ட் ரிங்டோன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு ஆட் காண்டாக்ட் ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே தனித்தனி ரிங்டோன் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு காண்டாக்ட்டுக்கு வந்து ரிங்டோன் செட் பண்ணி காமிக்கிறேன். இந்த காண்டாக்ட் வந்து கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மொபைல் உள்ள ரிங்டோன்லாம் வரும். கீழே வந்து ஆட் ரிங்டோன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி இந்த காண்டாக்ட்டுக்கு மட்டும் என்ன ரிங்டோன் வைக்கணுமோ அந்த ரிங்டோனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ரிங்டோனை மட்டும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிங்டோன் வந்து இதில் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணணும். இப்போ வந்து அந்த ரிங்டோன் வந்து எனக்கு ஆட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரிங்டோனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து லிஸ்ட்டில் வந்துடுச்சு. அந்த காண்டாக்ட்டுக்கு நான் என்ன ரிங்டோன் பண்ணியிருக்கேன்னு லிஸ்ட்டில் வந்துடுச்சு. அதுபோல் நீங்கள் ஒவ்வொரு காண்டாக்ட்டுமே ஆட் பண்ணணும். மறுபடியும் நீங்கள் ஆட் காண்டாக்ட் கொடுங்க. ஆட் காண்டாக்ட் கொடுத்துட்டு அந்த காண்டாக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மறுபடியும் வரும். மறுபடியும் ஆட் ரிங்டோன் கொடுங்க. இப்போ என்ன சாங் வைக்கணுமோ அந்த சாங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சாங்கை வந்து இதில் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிவிட்டு செட் கொடுத்துருங்க. இப்போ வந்து வரிசையாக அப்படியே ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் வந்து ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே அப்படி தனித்தனி ரிங்டோன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரிங்டோன் செட் பண்ணியிருப்பீங்க. அந்த ரிங்டோனை மாற்றணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த வந்து எடிட் சிம்பிள் இருக்கும், பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் ஆட் ரிங்டோன் கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ அதை செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு அந்த சாங்கை வந்து மறுபடியும் இதில் ஓகே கொடுத்து செட் கொடுத்துருங்க. இது போல் வந்துட்டு நீங்கள் வந்து ரிங்டோனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த வந்து ரிங்டோனே தேவையில்லை, அவங்களுக்கு வந்து தனியான ரிங்டோன் தேவையில்லை, டிஃபால்ட் ரிங்டோனே இருக்கட்டும் அப்படின்னா இதை வந்து டெலிட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதை வந்து டெலிட் கொடுத்துருங்க. இப்படி ரிமூவ் கொடுத்துட்டிங்கன்னா அந்த காண்டாக்ட் போயிடும். இது போல் உங்களுக்கு பிடிச்ச காண்டாக்ட்டுக்கு நீங்கள் வந்து பிடிச்ச ரிங்டோனை வந்து செட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அன்னவுன் நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னா உங்களுக்கு டிஃபால்ட் ரிங்டோன் தான் வரும். நம்ம ஃபஸ்ட்டு செட் பண்ண ரிங்டோன் தான் வரும். நீங்கள் எல்லா காண்டாக்ட்டுக்குமே ரிங்டோன் செட் பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா வந்துட்டு எல்லா காண்டாக்ட்டுக்குமே டிஃபால்ட் ரிங்டோன் செட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் எந்த காண்டாக்ட் ஓப்பன் பண்ணாலும் டிஃபால்ட் ரிங்டோன் தான் ஆனில் இருக்கும். உங்களுக்கு டிஃபால்ட் ரிங்டோனே இருக்கட்டும்னா நீங்கள் அந்த காண்டாக்ட்டுக்கு டிஃபால்ட் ரிங்டோனே இருக்கட்டும்னா ஓகே. சப்போஸ் வந்து உங்களுக்கு ரிங்டோன் சேஞ்ச் பண்ணால் மட்டும் நீங்கள் ஆட் ரிங்டோன் கொடுத்து உங்களோட ரிங்டோனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது போல் இந்த காண்டாக்ட் ரிங்டோன் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்குமே நீங்கள் தனித்தனியாக ரிங்டோன் செட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த தேர்ட் பார்ட்டி ஆப்பும் யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. இது போல் வாட்ஸ்அப்பில் நம்ம நிறைய ட்ரிக்ஸ் போட்டிருக்கோம். அதேமாதிரி மொபைல் ட்ரிக்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.